சென்னை வந்தவரை வாழ வைக்கும் சென்னை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? எனக்கு அதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நீங்க சென்னை போனீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு வேலை பார்த்து புழைச்சிக்கலாம் அப்படின்னு யாராவது உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. பட் நான் உங்களை நேர்லயே கூட்டிட்டு போக போறேன். என் வீட்டில இருந்து களியக்காவிளை நாகர்கோயில் வழி சென்னை. ஸோ நம்ம இப்போ களியக்காவிளை வந்துட்டோம். இங்கேருந்து நெக்ஸ்ட் நாகர்கோயில் பஸ்ஸில் வடசேரி போக போகிறோம். நான் எதுக்காக சென்னை போகிறேன்றதை உங்ககிட்ட சொல்லவே இல்லைல்ல. ஆக்சுவலாக நான் வந்து பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்காக சென்னை கிளம்பிட்டு இருக்கேன். அது என்ன கோர்ஸ், எக்ஸாக்டாக எங்கே இருக்குது, அண்ட் ஃபுட் அக்காமடேஷன் எல்லாத்தையும் நம்ம லைவாகவே பார்க்க போகிறோம். நாங்கள் வடசேரி பஸ் ஸ்டாப் வந்துட்டோம். நெக்ஸ்ட் சென்னை பஸ். ஸோ டிக்கெட் வந்து உள்ளே போனதுக்கப்புறம் எடுத்தால் போதுமா? தண்ணி இருக்காண்டா? எங்களுக்கு வந்து சீட் நம்பர் 13, 14 அண்ட் 18 கொடுத்துருக்காங்க. 13 இது வந்து 24, 13, 16, 13, 14. சீட்டை பொறுத்த அளவில் கொஞ்சம் ஸ்பேஷியஸாக கம்ஃபர்டபுளாக தான் கொடுத்துருக்காங்க. புஷ்பேக் சீட் கொடுத்துருக்காங்க. டிக்கெட் பொறுத்த அளவில் 710 ருபீஸ், அதாவது 710 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த பஸ் வந்து ஒரு நான் ஏசி கவர்மெண்ட் பஸ்ஸு. இந்த பஸ்ஸோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாஞ்சில்லையே ஒரு 7-8 பஸ்ஸு வந்து வச்சுருக்காங்க. ஸோ நான் இப்போ போகிற பஸ்ஸோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாஞ்சில் 1. அண்ட் நாஞ்சில் பஸ்ஸோட டைமிங் வந்து நான் சைடில் போட்டிருக்கேன். யாராச்சும் நாகர்கோவில் டு சென்னை வரீங்க அப்படின்னா இதை பார்த்துட்டு நீங்கள் தைரியமாக வரலாம். ஓகே, நீங்கள் அப்படியே வெளில பார்த்துட்டே வாங்க. தெரியுதா விண்டு மில்ஸ்? ஆமாம், நம்ம ஆரல்வாய்மொழி பக்கத்தில் வந்துட்டோம். ஒவ்வொன்றும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. அண்ட் நம்ம கூட 2 ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, ஃபாசில் அண்ட் ஜிபின். ஒரு ஹாய் சொல்லிக்காங்க. பஸ் இப்போ சாப்பிட்றதுக்காக நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஸோ வாங்க அப்படியே வெளியே நடந்துட்டு வருவோம். நான் வெளியே இருந்து ஃபுட் எதுவும் பர்ச்சேஸ் பண்ண போகிறது இல்லை, ஏன்னா நான் வீட்டில் இருந்து ஃபுட்டு கொண்டு வந்துட்டேன். டிப் நம்பர் 1 என்ன அப்படின்னா, இந்த பஸ் இங்கே ஒரு 10 to 15 மினிட்ஸ் தான் நிற்கும். ஸோ அதுக்குள்ளாடி நீங்கள் சாப்பிட்டுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துருக்கணும். இல்லைன்னா சாப்பிட்டாச்சு. ஸோ இனி தூக்கம்தான். ஸோ நான் உங்களை இனி ஸ்ட்ரைட்டாக சென்னையில் மீட் பண்ணுறேன். பாய். எஸ், ஃபைனலாக நம்ம சென்னை வந்துட்டோம். நான் படிக்க போகிற இன்ஸ்டிடியூட்டோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா IIFM, இன்டிகிரேட்டட் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட். பட் அது ஓப்பன் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 9:30 to 10 ஆகும். அதனால் நாங்கள் இப்போது கொஞ்சம் டீ எல்லாம் குடித்து சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா போவோம்.
நமக்கு நேராக தெரிகிற பில்டிங் அது என்ன பில்டிங்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ரெசிடென்ஷியல் பில்டிங். அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்க தங்குறதுக்கு மட்டுமே கட்டப்பட்ட ஒரு அப்பார்ட்மெண்ட். இதுவும் அது மாதிரி பில்டிங் தான், பட் அதோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து நடந்துட்டு இருக்கு. நம்ம இந்த இடத்த விட்டு போவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், டாக்ஸை வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. பட் இவங்க எல்லாம் வந்து ஆஃபீஸர்ஸ். இந்த இடத்தோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா நடேச நகர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் இருக்குது. நம்ம பார்க்குள்ளே ஏறுவோம். இன்னும் டைம் இருக்கிறதுனால இங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறமா போவோம். இப்போ வந்து மணி 8:15 ஆகுது. சாப்பிட போகிறோம். வெட்டி விட்டுருவாங்க. ஸோ சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம சாலிகிராமம் நோக்கி போயிட்டுருக்கோம். இங்கே தான் நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய பழைய வீடு இருக்குது. காட்டுறேன் பாருங்க. ஸோ இதான் வந்து நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய பழைய வீடு. அவரோட நேம் கூட வெளியே போட்டிருக்கிறாங்க பாருங்க. நமக்கு இன்னும் நிறைய வேலை இருக்குது. ஸோ நம்ம இப்போ போவோம். ஒரு வழியாக தேடி தேடி ஐஐஎஃப்எம் கண்டுபிடிச்சிட்டோம். அதாங்க நான் படிக்க போகிற இடம். ஸோ நம்ம போய் அட்மிஷன் போட்டுட்டு வருவோம். அட்மிஷன் போட்டாச்சு. இப்போ நம்ம ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். ரூம் வந்து இவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஃபுட்டும் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. ஸோ இங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நம்ம ரூம் இருக்குது. ஓகே வாங்க போவோம். மற்றதெல்லாம் அங்கே போயிட்டு பேசுவோம். எஸ், இங்கே தான் நம்ம தங்க போகிறோம். டிப் நம்பர் 2 என்னன்னா, நீங்கள் ஐஐஎஃப்எம் வர்றீங்க அப்படின்னா இங்கேருந்து நீங்கள் அட்மிஷன் போடும்போதே ரூம் போகிறதுக்கு எது ஷார்ட்கட் அப்படின்றத கேட்டுட்டு வாங்க. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி செருப்பை வெளியே கலத்தி போட்டுட்டு போவோம். ஃபஸ்ட்டு நான் எங்கே படுத்திருப்பேன் அப்படின்றத காட்டிட்டு அதுக்கப்புறமா நான் உங்களை இங்கே ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். எஸ், இதுதான் என் ரூமு. இங்கே தான் நான் படுத்திருப்பேன் பாருங்கள். வர்றதுக்கு முன்னாடி எப்படா படுத்தேன் அப்படின்லாம் கேட்காதீங்க. ஏன்னா நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக 2 டேஸ் தாண்டி தான் எடுத்திருப்பேன். ஸோ அதனால் இந்த வீடியோ கூட நான் ஆட் பண்ணுறேன். ஓகே, இதுதான் ஹாலு. இங்கே கொஞ்சம் பேர் படுத்திருப்பாங்க. நான் படுக்கிற இடத்துலையும் கொஞ்சம் பேர் படுத்திருப்பாங்க. இங்கே குட்டியாக ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னு தெரில, பட் இங்கே தான் தண்ணி கேன் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. இங்கேருந்து நம்ம குடிக்கிறதுக்கான தண்ணியை ஃபில் பண்ணி பாட்டிலில் எடுத்துக்கலாம். அப்படியே வெளியே வந்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. அண்டு பக்கத்துலேயே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுதான் கிச்சன். பட் கிச்சனில் குக்கிங் எல்லாம் பண்ண மாட்டோம். துணியை துவைச்சி காய போட்டிருப்போம். ஓகே, இங்கே அவ்வளவுதான். அப்படியே நம்ம வெளில வந்தோம்னா இங்கே மேலே ஏறுறதுக்கு ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டெப் வழியாக மேலே ஏறினோன்னா அங்கே என்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். கீழே நம்ம பார்த்தது மாதிரியே மேலேயும் ஒரு 10-20 பேர் தங்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ உள்ளே போக போகிறதில்ல. நம்ம ஸ்ட்ரைட்டாக மொட்டை மாடிக்கு போவோம். மொட்டை மாடியில் பெருசாக எதுவும் கிடையாது. துணி துவைக்கிறதுக்காக ஒரு கல், அப்புறம் தண்ணிக்கு ஒரு வால்வு, அண்டு
துணி காய போடுறதுக்கு அசை கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம கீழே போவோம். அண்டு முக்கியமான விஷயம் அதாங்க, ஃபுட்டு ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை எங்கே கொடுக்குறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போவோம். இங்கே தான் நமக்கு ஃப்ரீயாக ஃபுட்டு கொடுக்குறாங்க. உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இங்கே தான் சாப்பாடு கொடுக்குறாங்க. ஸோ சாப்பாடை நம்ம உள்ளே போய் வாங்கிட்டு அதுக்கப்புறமா இங்கே கொண்டு வச்சு சாப்பிடணும். உட்காந்து சாப்பிடலாம். இன்கேஸ் உட்கார இடம் இல்லை அப்படின்னா நின்று கூட சாப்பிடலாம். ஸோ இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுப்போம். அடுத்தடுத்து வர வீடியோஸ் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்க போகுது. ஸோ யார் யார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.